वेरी गुड मॉर्निंग स्टूडेंट्स, नाउ वी आर गोइंग टू प्लस वन कॉमर्स यूनिट टू फॉर्म्स ऑफ बिजनेस ऑर्गेनाइजेशन चैप्टर फाइव हिंदू अनडिवाइडेड फैमिली एंड पार्टनरशिप। सो इनकी नाम पाक अब मीनिंग एंड डेफिनेशन ऑफ पार्टनरशिप पार्टनरशिप मीनिंग डेफिनेशन अब पाकपो। सो लास्ट क्लास पातरों HUF हिंदू अनडिवाइडेड फैमिली अब पातम आमावा। सो इन नम्बर पाकपो अब पार्टनरशिप अब अब पाकपो। सो स्टूडेंट्स कवनी पार्टनर अब नाम पार्टनर अब यार सो नहीं मटक पार्टनर सुलोमा इले नमकूट और पार्टनर उन्नो पार्टनर अब पार्टनर अभी टू आर मोर पर्सन यार टू आर मोर पर्सन रेले अदल यारूडा अब अंद पर्सन पार्टनर अब इन अब बिजन तनिया पड़ा सोल ट्रेडिंग अब पातम आमावा और कुटमा सर्द अंत बिजन पड़ोन HUF हिंदू अनडिवाइडेड फैमिली अब अब तनिया कुटम और नालंजुपे सर बिजन रन पड़ा अंत नालंजुपे अभी कुटो अवश्यम वेदा पर्सन ना उड़ बिजन पड़े अभी पर्सन वो सू पर्सन के मेल बिजन स्टार्ट पड़ी रन पड़ा अब अंद पर्सन दावा अब पार्टनरशिप अब सरिया। सो इन इंट्रोडक्शन अब पाकल। सो इंट्रोडक्शन पार्टनरशिप फॉर्म ऑफ ऑर्गेनाइजेशन इज एन एक्जिस्टेंट ऑफ द सोल प्रोप्रेटरशिप इंट्रोडक्शन अब फर्स्ट आरंभ काल नमक बिजन अब सोल ट्रेडिंग बिजन तमिल अब तनिया वणिकम अब अब तनिया वणिकम कालपोक मारी कालपोक ऐसी अब पातमकूर रिस्क कूद अडरपाला याक सून அப்ப இன்னா இந்த சிங்கிள் पर्सन மட்டும் தான் ஒரு பிசினஸ் அந்த ரிஸ்க் எல்லாத்தையும் ஏத்துக்க வேண்டியது இருந்துச்சு அப்படினு சொல்லலாம். அதனால இந்த பிசினஸ் காலப்போக்குல மாறிருச்சு. சோ அதுக்கு அப்புறம் பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படினு இட் ஹஸ் ஆல்ரெடி பீன் எக்ஸ்பிளைன் தட் தி சோல் ப்ரோப்ரைட்டரி ஃபார்ம் ஆஃப் ஆர்கனைசேஷன் சஃபர்ட் ஃப்ரம் தி செவரல் டிராபேக். சோல் ட்ரேடிங்ல நிறைய டிராபேக் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன அப்படினா லிமிட்டட் கேபிடல், லிமிட்டட் மேனேஜரல் எபிலிட்டி, concentration risk and less changes in the expansion of growth etc. இது எல்லாமே ரிஸ்கா இருக்கு இருந்துச்சு. With the result, the sole trader is compelled to see the cooperation of other so that can meet to the changes situation effectively. Generally, when a sole trader find it difficulties handle to the problem, so avaral and the or business oda problem the ellathi handle panna mudiyadhu abingra situation la da enna pannaru abina and the sole trader abingravanga or neriya persons appoint panni nama partnership a pannalam abinu mudivukku vandhathu. So parunga and expansion he takes to the partner. So and the business expand pannano abina ungalku enna theva partnership theva. So partner namakku theva. Thus they represent to the next stage in evaluation of the business organization. So parunga or sole trading business porutha varaikkum and the business ku apparam adu expansion pandradhukaga uruvaakkapatta or amaippu uruvaakkapatta or organization da पार्टनरशिप अब उपा पार्टनरशिप अब सरिया पांग द पर्सन हू एंटर इनटू द पार्टनरशिप आर इंडिविजुअली इज कॉल्ड पार्टनर और पार्टनर इंडिविजुअल और सिंगल पर्सन एंटर आईटार अब अब पार्टनर्स अब अंड कलेक्टिवली अंद एल्ला पार्टनरेयुम सेंददा एन्नन्नु सोल्वांगे फर्म अदावदु निरुवनम अप्पडिनु सोल्वांगे. अकॉर्डिंग टू सेक्शन 4 ऑफ द पार्टनरशिप एक्ट 1932 पार्टनरशिप ओड एक्ट एन्ना अप्पडिना 1932 पार्टनरशिप इज द रिलेशन बिटवीन द पर्सन हू हैव अग्रीड टू द शेयर्स एंड प्रॉफिट ऑफ द बिजनेस कैरिड ऑन बाय ऑल और any of them acting for all. So idhula enna solirukanga appadina the partnership form a portha varaikkum ethana per irukano appadina two or more person two or
மோர் பர்சன், 2% இருக்கலாம், இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 or more persons ஒரு அக்ரிமெண்ட்டை கிரியேட் பண்ணி, அக்ரிமெண்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. அக்ரிமெண்ட் அப்படின்னா என்ன, நான் இதுக்கு சம்மதிக்கிறேன், நீ அதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், அப்போ அந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அந்த பார்ட்னர் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கணும், எல்லாம் அவரு தான், அவரு தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒத்துழைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் நெக்ஸ்ட் பாருங்கள், டெஃபினிஷன் ஆஃப் பார்ட்னர்ஷிப், பார்ட்னர்ஷிப்போட டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அக்கார்டிங் டு ப்ரொஃபஸர் ஹெனி, த ரிலேஷன் விச் எக்ஸிஸ்ட் பிட்வீன் த பர்சன் காம்பிடென்ட் டு மேக் கான்ட்ராக்ட் ஹூ அக்ரி டு கேரி ஆன் லாஃபுல் பிஸ்னஸ் இன் காமன் வித் த வியூ ஆஃப் ப்ரைவேட் கெயின். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க இந்த டெஃபினிஷனில் அப்படின்னு பாருங்கள், இந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரொஃபஸர் ஹெனே அப்படிங்கிறவங்க ஒரு தனிப்பட்ட லாபத்துக்காக ஒரு வியாபாரத்தை நடத்துறதுக்கு பல்வேறு வகையான நபர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்டை கிரியேட் பண்ணி நடத்துகிற பிஸ்னஸை தான் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு ப்ரொஃபஸர் ஹெனே சொல்கிறாங்க. அப்போ அடுத்து பாருங்கள், ஸ்ப்ரிக்கல் அப்படிங்கிற ஒருத்தர் டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. அது என்ன டெஃபினிஷன் அப்படின்னு பாருங்கள், அக்கார்டிங் டு ஸ்ப்ரிக்கல் பார்ட்னர்ஷிப் ஹஸ் 2 or more members ஈச் கேன் ஹூம் இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த ஆப்ளிகேட்ரி ரெக்குயர்மெண்ட் ஆஃப் த பார்ட்னர்ஷிப். ஈச் ஆஃப் த பார்ட்னர்ஸ் மே பிஹைண்ட் டு த அதர்ஸ் டு த அசட் ஆஃப் த பார்ட்னர்ஸ் மே பி டேக்கன் ஃபார் டெப்த் ஆஃப் த பார்ட்னர்ஷிப். அதாவது 2 or அதுக்கு மேற்பட்ட நபர்களால் கூட்டாண்மையோட பொறுப்புகளுக்கு கடமையாகக்கூடிய நபர்களை தான் கூட்டாளி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கூட்டாளி தன்னோட கடன் அடைக்கிறதுக்கு, தன்னோட நிறுவனத்தோட கடன் அடைக்கிறதுக்கு போதுமான சொத்து இல்லை அப்படின்னாலும் இவங்க இவங்களோட சொத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்கள தான் பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த டாபிக் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கேரக்டரிஸ்டிக்ஸ். கேரக்டர் அப்படின்னா என்ன, குணாதிசயம். அப்போது ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான குணாதிசயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கான்ட்ராக்சுவல் ரிலேஷன்ஷிப், அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும். பார்ட்னர்ஷிப் இஸ் த ரிசல்ட் ஆஃப் அன் அக்ரிமெண்ட் விச் மே பி ஓரல் ஆர் ரிட்டன். ஸோ அந்த அக்ரிமெண்ட் எப்படி இருக்கலாம், ஓரலாகவும் இருக்கலாம், ரிட்டனாகவும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கோங்க, அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது என்ன, ஒப்பந்தம். நீ இதுக்கு ஒத்துக்கணும், நான் அதுக்கு ஒத்துக்கணுங்கிற சம்திங், ஒரு விஷயத்துக்காக அக்ரிமெண்ட் போடுறது தான் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாவா? அப்போ அந்த அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது எப்படி இருக்கலாம், ஓரளவும் இருக்கலாம், பேச்சளவில், சரி நான் ஒத்துக்கிறேன் நீ ஒத்துக்கிறேங்கிற பேச்சளவுலையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எழுத்தளவுலையும், தட் மீன்ஸ் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஓரல் ஆர் ரிட்டன். ஓகேவா? கன்சீக்வன்ட் பர்சன் நாட் காம்பிடென்ட் டு கான்ட்ராக்ட், ஃபார் எக்ஸாம்பிள் மைனர் கெனாட் ஃபார்ம் இட். ஆனால் ஒரு மைனர் என்ன பண்ண முடியாது, ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மில் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ப்ளூரலிட்டி ஆஃப் பர்சன். ப்ளூரலிட்டி அப்படின்னா என்ன, ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ப்ளூரலிட்டி அப்படிங்கிறது பல நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், சின்ஸ் பார்ட்னர்ஷிப் இஸ் த அவுட்கம் ஆஃப் த அக்ரிமெண்ட், த மினிமம் மெம்பர் ஆஃப் த பர்சன் ரெக்வயர்ட் டு த ஃபார்ம் ஆஃப் பார்ட்னர்ஷிப். ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் மினிமம் மெம்பர் எத்தனை பேர் இருக்கணும். ஸோ இது உங்களுக்கு ஒரு 2 mark question, ஸோ அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் மினிமம் எத்தனை பேர் தான் இருக்கணும் அப்படின்னா 2 members இருக்கணும். ஓகேவா? அப்போ மேக்ஸிமம் எவ்வளோ இருக்கலாம் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மில் அப்படின்னா, பேங்கிங் பிஸ்னஸாக இருந்தால் 10 members இருக்கலாம். ஓகேவா? இதுவே பேங்கிங் பிஸ்னஸ் இல்லாமல் மற்ற பிஸ்னஸ் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா 20 members இருக்கலாம். ஸோ பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு யூஸ்வலாக ஞாபகம், இந்த பார்ட்னர்ஷிப் அப்படின்னாலே நீங்களே சொல்லணும், பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இஸ் கிரியேட்டட் பை அன் அக்ரிமெண்ட் 2 or more persons. The partnership for minimum number is 2, maximum 10 for banking business, 20 for all other business. அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே ஞாபகம் இருக்கணும். இந்த அக்ரிமெண்ட் எப்படி இருக்கலாம், ஓரளவும் இருக்கலாம், ரிட்டனாகவும் இருக்கலாம். ஒருவேளை ரிட்டனில் இருந்தது அப்படின்னா ஃப்யூச்சரில் நடக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? தென் நெக்ஸ்ட் பாருங்கள், எக்ஸிஸ்டிங் ஆஃப் பிஸ்னஸ். ஸோ எக்ஸிஸ்டிங் ஆஃப் பிஸ்னஸ் அப்படின்னா என்ன பாருங்கள், த பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் மஸ்ட் பி கேரி ஆன் லாஃபுல் பிஸ்னஸ் ஆஃப் ப்ரொஃபஷன்.
இஃப் தேர் இஸ் நோ பிஸ்னஸ் தேர் கேன் பி நோ பார்ட்னர்ஷிப். ஸோ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், இந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும், அக்ரிமெண்ட் அப்படிங்கிற ஒன்று இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன் அதர் வேர்ட்ஸ், பார்ட்னர்ஷிப் இஸ் நாட் கிளப் ஆர் எ சார்ட்டபிள் அசோசியேஷன். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டாண்மை, ஒரு தர்ம சிந்தனை உள்ள ஒரு தொண்டு நிறுவனமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ணுறதுக்காக. தென் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஷேரிங் ப்ராஃபிட். ஸோ ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணுறது. பாருங்கள், த பிஸ்னஸ் மஸ்ட் பி கேரிட் ஆன் வித் எ வியூ ஆஃப் ஏர்ன் ப்ராஃபிட் டு ஷேர்ஸ் இட் அமாங் த ஆல் பார்ட்னர்ஸ். And agreement to undertake philanthropic activities does not constitute partnership because profit motive is to the completely absent. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஷேரிங் ப்ராஃபிட் அப்படின்னா என்ன, லாப பகிர்வு, லாபத்தை எப்படி பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு கூட்டாண்மையை பொறுத்த வரைக்கும் அங்கே சம்பாதிக்கிற அந்த லாபம், அந்த ப்ராஃபிட் ஃபுல்லாகவே அவங்க எப்படி ஷேர் பண்ணிக்குவாங்க அப்படின்னா, பார்ட்னர்ஸோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எந்த ரேஷியோவில் இருக்கோ அந்த ரேஷியோவில் அவங்க ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணிக்குவாங்களே தவிர, அந்த இடத்துல ஃபிலாந்த்ரபிக் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எந்த விதமான பொது தொண்டு சேவைகளும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மியூச்சுவல் ஏஜென்சி. மியூச்சுவல் ஏஜென்சி அப்படின்னா என்ன, இட் ஃபேக்ட் மியூச்சுவல் ஏஜென்சி இஸ் த எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் சின்ஸ் டு த பிஸ்னஸ். அப்போது மியூச்சுவல் ஏஜென்சி அப்படிங்கிறது அந்த பிஸ்னஸுக்குள்ளே இருக்கிற அந்த பார்ட்னர் எப்படி இருக்கணும், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு மியூச்சுவலான அஃபெக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த பார்ட்னர் வந்து ஒரு முதல்வராக, ஒரு பிரின்ஸிபலோட அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அட்வான்டேஜஸ். அட்வான்டேஜஸ் அப்படின்னா என்ன, ஒரு நன்மைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் என்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஈஸி ஃபார்மேஷன். ஈஸி ஃபார்மேஷன் அப்படிங்கிறது என்ன, ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை ஃபார்ம் பண்ணுறது ஈஸியாக கஷ்டமாக, ஈஸி தான். ஸோ எந்த விதமான லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறத விட லீகல் ஃபார்மாலிட்டிஸ் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய டாக்குமெண்ட்ஸை ஃபில் பண்ணணும் அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எதுவும் கிடையாது. ஸோ அதனால தான் இதில் சொல்லியிருக்காங்க லெஸ்ஸர் லீகல் ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் ரிஜிஸ்டர் பண்ணணுமா பண்ண வேண்டாமா அப்படின்னா, அந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் ரிஜிஸ்ட்ரேஷன் இஸ் ஆப்ஷனல், பண்ணலாம் பண்ணாமலும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இது ஆப்ஷனல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவைலபிலிட்டி ஆஃப் லார்ஜ் ரிசோர்ஸஸ். இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ரிசோர்ஸஸ் கிடைக்கும். ரிசோர்ஸஸ் அப்படின்னா என்ன, வளங்கள். என்ன மாதிரியான வளங்கள், பண வளங்கள். ஸோ ஏதாவது மிஷின் வாங்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நிறைய பண வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா, நிறைய பார்ட்னர் ஒன்றா சேர்ந்துருக்கிறதுனால அவங்களுக்கு லார்ஜர் ஃபினான்ஷியல் ரிசோர்ஸஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய கெப்பாசிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெனிஃபிட் ஆஃப் கன்சல்டேஷன். ஒரு பார்ட்னர் ஏதாவது டவுட்டு அப்படின்னா இன்னொரு பார்ட்னர்கிட்ட என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ வைஸ் டிசிஷன் கேன் பி பாசிபிள் டு இஷ்யூ டு த சப்ஜெக்ட் மேட்டர் த்ரூலி டிஸ்கஸ்டு. ஸோ எல்லோரும் என்ன பண்ணிக்கலாம், ஒருத்தங்க கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா டிவிஷன் ஆஃப் ஒர்க் அண்ட் கிரேட்டர் மேனேஜரல் எஃபிஷியன்சி. ஸோ டிவிஷன் ஆஃப் ஒர்க் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒர்க் அப்படின்னா என்னன்னு தெரியும், ஒர்க் அப்படின்னா என்ன, வேலை. அப்போ டிவிஷன் அப்படின்னா என்ன, பிரித்து கொடுக்கறது, பிரிக்கிறது. ஓகேவா, அப்போது பார்ட்னர் நிறைய பேர் இருக்கிறதுனால ஒருத்தரே அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ், நாலேஜ் அண்ட் டேஸ்ட், இதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த பார்ட்னருக்கு ஒர்க்கை பிரித்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் நெக்ஸ்ட் அடுத்த டாபிக் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெடியூஸ்டு ரிஸ்க். ரிஸ்க்கு நிறைய குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா நிறைய பார்ட்னர் இருக்கும்போது அதில் லாஸஸ் நிறைய கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா அன்லிமிட்டட் லயபிலிட்டி அண்ட் கிரெடிட் ஸ்டாண்டிங். இவங்களுக்கு அன்லிமிட்டட் லயபிலிட்டி தான். அதான் அன்லிமிட்டட் லயபிலிட்டி அப்படின்னா என்ன சொல்லியிருந்தேன்னு பாருங்க, த லயபிலிட்டிஸ் ஆஃப் த சோல்டர் இஸ் அன்லிமிட்டட் சின்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் த பிஸ்னஸ் அசட் ஈவன் டு த ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி ஆல்சோ அவைலபிள் டு த சாட்டிஸ்ஃபை டு கிளைம் த கிரெடிட்டா ஹென்ஸ் டு த கிரெடிட்டாஸ் மே ஹாவ் மோர் லோன். இதில் என்ன சொல்லியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொன்னேன்
அன்லிமிட்டட் லயபிலிட்டி அப்படின்னா பர்சனல் அசெட் அஃபெக்ட் ஆகும். பர்சனல் அசெட் அஃபெக்ட். ஓகேவா? அப்போது ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, இவருக்கு அன்லிமிட்டட் லயபிலிட்டி தான். அப்போது ஒரு பிஸ்னஸில் ஏதாவது லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லாஸ் அடைக்கிறதுக்கு போதுமான சொத்து இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த பர்சனல் ப்ராப்பர்ட்டியை அவங்க அஃபெக்ட் பண்ணி அந்த பிஸ்னஸோட கடனை அவங்க அடைச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சேஃப்கார்ட் ஆஃப் த மைனாரிட்டி இன்ட்ரெஸ்ட். ஒரு மைனர் வந்து அந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்மில் என்ன ஆக முடியாது, மெம்பர் ஆக முடியாது. ஆனால் அவரோட கார்டியன் மூலமாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவர் ஒரு பார்ட்னராக ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா சேஃப்கார்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டிசல்யூஷன். ஸோ டிசல்யூஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். டிசல்யூஷன் அப்படிங்கிறது கலைப்பு. கலைப்பு மீன்ஸ் என்ன அப்படின்னா அதாவது அந்த பிஸ்னஸையே எண்டுக்கு கொண்டு வர்றது தான் கலைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது dissolution of the partnership is also very simple. Business dissolve பண்ணுறது ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் இட் வில் எ 14 days நோட்டீஸ் பை த பார்ட்னர்ஸ் இன் விச் த கனெக்ஷன் இஸ் எனஃப். நோ லீகல் ஹர்டல் இஸ் தேர் ஃபார் டிசால்வ்ட் ஆஃப் த ஃபார்ம். எந்த விதமான லீகல் ஃபார்மாலிட்டி என்ன பண்ண தேவையில்லை அப்படின்னா ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா டிஸ்அட்வான்டேஜஸ். என்ன மாதிரியான டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு லேக் ஆஃப் ஹார்மோனி. ஸோ ஹார்மோனி அப்படின்னா என்ன அப்படின்னா இணக்கமின்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃப்டர் எ ஃபியூ இயர்ஸ் ஒர்க்கிங் ஃப்ராக்ஷன் டு த டிஸ்ஹார்மோனி டு மேக் கிராஃப்ட் இன் ஈச் பார்ட்னர் வியூஸ் வித் த ஒன் அனதர் டிஸ்ஆனர் டு த டீலிங். ஸோ இந்த பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்ம் அந்த பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் வந்து எப்பயும் ஒரே மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு சில சமயத்தில் ஒரு சில பார்ட்னர் வந்து என்ன எந்த எப்படி நடந்துக்கலாம் அப்படின்னா டிஸ்ஆனஸ்ட் டீலிங்காக நடந்துக்கலாம். அப்படி நடந்துக்கும் போது அந்த பிஸ்னஸுக்குள்ள ஒரு டீம் ஸ்பிரிட் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா absence of legal status of instability. ஸோ இந்த இடத்துல என்ன கிடையாது, லீகலான ஸ்டேட்டஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஸோ எந்த ஒரு லீகல் ஃபார்மாலிட்டிஸுமே இங்கே ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறதுனால தேர் இஸ் நோ லீகல் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா லிமிட்டட் ரிசோர்ஸஸ். லிமிட்டட் ரிசோர்ஸஸ் அப்படின்னு ஏன் கொடுக்குறாங்க பாருங்கள். த மேக்ஸிமம் மெம்பர் ஆஃப் த பார்ட்னர்ஸ் இன் விச் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் இஸ் 10 இன் த கேஸ் ஆஃப் பேங்கிங் பிஸ்னஸ், 20 இன் த அதர் பிஸ்னஸ். இட் ஆக்சுவல் ப்ராக்டிஸ் டு த நம்பர் வில் பி அ வெல் பிலோ டு த மேக்ஸிமம் பிகாஸ் டு த நீட் ஃபார் இன்சூரிங் ஹார்மோனியஸ் ஒர்க்கிங் டு வித் தி to weave these. Only limited resources available. Modern large scale enterprises are require huge capital outlay cannot be started. ஸோ இதில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் மினிமம் எத்தனை பேர் இருக்கலாம், 2 பேர் இருந்தால் போதும். மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா 10 members வந்து பேங்கிங் பிஸ்னஸ்ஸு, 20 members வந்து நான் பேங்கிங் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம். அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, என்னதான் இத்தனை பேர் இருந்தாலுமே ஒரு லார்ஜ் லெவல் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த கேபிட்டல் எனஃப் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா லிமிட்டட் ரிஸ்க் டேக்கிங். ஸோ இவர் எல்லாருமே பார்ட்னராக இருக்கிறதுனால ஒரு ரிஸ்க் வரும்போது நான் ஏன் ஏற்றுக்கணும்னு ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த ரிஸ்க் டேக்கிங்க்கு ஒரு லிமிட்டேஷன் வச்சுருப்பாங்க. இது ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரிஸ்க் ஆஃப் இம்ப்ளாய்டு அத்தாரிட்டி. அவங்களுக்குள்ளே இருக்கிற இம்ப்ளாய்டு உக்கிடை அதிகாரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய ரிஸ்க் இருக்கும். ஒருத்தர் சொல்கிறத இன்னொருத்தர் ஏற்றுக்க மாட்டாங்க, நிறைய ஃப்ராட்லன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா லேக் ஆஃப் பப்ளிக் கான்ஃபிடென்ட். ஸோ பப்ளிக் கான்ஃபிடென்ட் அப்படின்னா என்ன, பார்ட்னர்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் மற்ற பப்ளிக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் என்ன சொல்கிறாங்க, இட் இட்ஸ் அக்கௌண்ட் டு நீட் நாட் டு பி ஆடிட்டட் டு பப்ளிஷ் இட் லேக் ஆஃப் பப்ளிக் கான்ஃபிடென்ட். ஸோ என்ன சொல்கிறாங்க, ஆடிட்டிங் எல்லாமே ப்ராப்பராக இவங்க பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து பப்ளிக்கு கிடையாது. ஸோ இது ஒரு ட்ராபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்ட்னர்ஷிப் அப்படின்னா என்ன, அந்த பார்ட்னர்ஷிப்போட மீனிங் அண்ட் பார்ட்னர்ஷிப்போட கேரக்டரிஸ்டிக்ஸ், அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த கிளாஸில் அடுத்து என்ன டாபிக் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.